ஹாய் ஹலோ வணக்கம் தமிழா. நான் உங்கள் பட்ஜெட் தமிழ் அரவிந்த். நான் உங்கள் பட்ஜெட் தமிழா சதீஷ். இது நம்ம ஷோ கம்மியாக காசு சாப்பிட்டே பேசி. இன்றைக்கி நம்ம பட்ஜெட் எவ்வளோனா 250 ரூபா தான், 2 பேத்துக்கு சேர்த்து. ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் லஸ்ஸி டே கேஃபே. இது எங்கே இருக்குன்னா பெரிசன் பிளாசாலேருந்து வர ரோட்டில் ஸ்ட்ரீட் எண்டில் கார்னர்லேயே இருக்குது. இந்த இடத்தோட ஆக்சுவல் லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிடுங்க. ஸோ உள்ளே போய் திரைக்கலாம். உங்கள் பேர்? செல்வராஜ். ஓகே. இந்த கேஃபே வைக்கணும் உங்களுக்கு ஐடியா எப்படி வந்துச்சு? பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு புதுசாக ஏதாவது தொழில் துவங்கணும்னு நினைக்கும் போது யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த ஐடியா கிடச்சிது. அப்போ இது நம்ம தூத்துக்குடி மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன் உள்ள இடத்துக்கு இந்த மில்க் ஷேக்கு அந்த ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் நல்லா போகுன்றது என்னோடய கணிப்பு. அந்த ஐடியாவில் சரி இதை செய்யலாம்னு சொல்லி இறங்கினோம். கம்பெனி தரப்புலேருந்தும் நிறைய சப்போர்ட் கொடுத்தாங்க, டெக்னிக்கல் சப்போர்ட்டு, ட்ரைனிங், இந்த ஆம்பியன்ஸு சம்மந்தமாக. ஆமாம், எல்லாமே கம்பெனிலேருந்து கொடுத்ததுனால எனக்கு அது பெரிய விஷயமா இல்லை, கஷ்டம் இல்லாமல் அந்த ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் ஆரம்பித்து இப்போ 4 மாதம் தான் ஆகுது. 4 மாதம்? ஆமாம், 4 மாதம் முடிஞ்சிருக்கு, 5ஆவது மாதத்தில் இருக்கோம். கடை டைமிங் வந்து காலையில் 10லேருந்து நைட்டு 10 வரைக்கும். ஓகே. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க பட்ஜெட் கம்மியாக இருக்குது, சாப்பாடு நிறையா இருக்குன்னு. ஸோ நம்ம இன்றைக்கி ஆர்டர் பண்ணிக்க என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி அண்ட் கிரன்ச்சி பர்கர், சீசி மார்க் பர்கர் அண்ட் கேரளா புட்டை. மலையாளம் என்ற ஸ்டேட் கேரளா என்ற சீஃப் மினிஸ்டர் ஈகே நாயர். அது போக இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக அவங்க நிறைய டிஷ்ஷஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஸோ பன்னீர் டிக்கா மோமோஸ், ஸ்மைலி, அதுபோக அண்ட் ஹார்னிகார்ன் பர்கர் அண்ட் ஃபலூடா, ஓரியோ ஷேக். இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது
மேங்கோ லஸ்ஸி. ஆக்சுவலாக நம்ம பர்கரை தான் முதல் விளையாடலான்னு இருந்தோம். ஆனால் ஐஸை பாருங்கள், நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் முதல் இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்ப்போம். மக்கா ட்ரை பண்ணலாமா? சூப்பர், ட்ரை பண்ணுவோம். அதான் நல்ல உரிக்கினேன். நல்லா இல்லாமல் நிறைய ஃப்ளேவர் வச்சுருக்காங்க ஐஸ்கிரீம்ஸு. இந்த கார்னிஷும் நல்லா இருக்கு மாப்பிள்ளண்ணா. ஆமாம், நல்லா நட்ஸ்லாம் போட்டு செரிஸாக வச்சு நல்லா ஸ்வீட்டாக ஒவ்வொரு ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. ஸோ நான் அடுத்த ஃப்ளேவர் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் மக்காஸ், நல்லா இருக்கு. ஃபுட் ஐஸ்கிரீம் தான் ஃபஸ்ட் டைமு. மீனுமா மக்கா? நல்லா ஸ்வீட்னஸ் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பாதாம்லாம் போட்டுருக்காங்களா? சரி, நம்ம அடுத்து பர்கர் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆமாம், சாப்பிட்டே இருக்கணும். ஸோ என்னோட என்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சிசி மார்ட் பர்கர். வாயில ஊட்டி விடுங்க பாட்டு. ஐயா ஐயா வாய் ஊறுதானே, கொஞ்சம் விடல. ஸோ ஃபஸ்ட்டு பைட் பேரலாம். கஸ் நல்லா சீஸியாக இருக்குது பேருக்கு ஏற்ற மாதிரி. உள்ள ஆனியன்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டஃபிங் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா வெந்து. உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்தாங்க பாருங்க, ஸ்டஃபிங்லாம் நல்லா வச்சுருக்காங்க. உள்ள அந்த வடைலாம் சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா முறுமுறுன்னு இருக்கு மாப்பிள்ள. அதான் சாப்பிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நீ பாரு. நெக்ஸ்ட் இது என்ன பர்கர்? கிறிஸ்பி அண்ட் க்ரீமி. அதை நம்ம டேஸ்ட் பண்ணணும். அவங்க உள்ள ஒரு ஸ்டஃபிங் இங்கேயும் உள்ள தாராளமாக வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ள லேயர் ரொம்ப ஹார்டாக இல்லை, நல்லா இருக்குது. நல்லா அந்த கிரன்ச்சினஸ்க்காக அந்த லேஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், நம்ம ஒரு பொருள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மீடியம் காரம் தானே, ரொம்பலாம் காரம் இல்லை, சாப்பிடலாம். குழந்தைங்க கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கு. வாங்க அடுத்து ஸ்மைலியோடு அனுப்புவோம். ஸ்மைலியை சரி செஞ்சுக்கலாம். மாப்பிள்ள. நல்லா சாஃப்டாக அந்த சாசஸ்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்குண்ணா. ஆமாம், சூப்பராக இருக்குது சாசஸ்லாம். நல்லா 3 டைப்ஸ் ஆஃப் சாசஸ் கொடுத்துருக்காங்க. புளிப்பு, இனிப்பு, ஒரு மாதிரி அப்படியே கிருன்னு இருக்கு. மழையில் இருந்து சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். அது பன்னீர் டிக்கா மோமோஸ். நல்லா இருக்குது. கார்னிஷிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. கார்னிஷ்லாம் வேறு லெவல் மக்காஸ். வரலாம். இந்த பன்னீர்லாம் நல்லா வாயில் தட்டுப்படுது, நல்லா கடிக்க சூப்பராக இருக்குது. மொத்தமும் போடுங்க அப்பலாம், சூப்பராக இருக்கும். அப்படிங்கிற அப்புறம் கப்புன்னு போடு. இதுக்குமே அவங்க 3 டைப் ஆஃப் சாசஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சாசஸ் எல்லாம் போட்டு நல்லா செம்மையாக இருக்குது. சாஸே தானே சாப்பிடலாம்ல. முழுங்கு ஓகே. செங்கோத்த இருக்கான், என்னன்னு பார்த்தா ஒரே காரமாக போய்கிட்டு சில்னஸாக போவோமே. சரி போவோமே. மேங்கோ லெஸ்ஸி நான் பார்க்கலான் இருக்கேன். ஸோ நான் ஓரியோ ஷேக் பார்க்கலான் இருக்கேன். இப்போ கடையிலே லெஸ்ஸி இருக்காதுதான், கடை பேரே லெஸ்ஸி. இந்த மேங்கோ டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. நார்மலாக லஸ்ஸி குடிச்சிருக்கேன், மேங்கோ லெஸ்ஸி இப்போ தான் குடிக்கேன். ஓரியோ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஓரியோ ஷேக்கு அந்த ஓரியோ பிஸ்கெட்லாம் போட்டு அந்த கருபுரம் இருக்குங்க. சாஸ்லாம் போட்டு நீ சாப்பிட்டு பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும். அப்படியா? கொடு, நம்ம உறிஞ்சு பார்ப்போம். நான் லஸ்ஸிக்கு போய்ட்டேன். உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். ஆமாம்மாக்கா, செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் லஸ்ஸி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குடிக்கேன். லஸ்ஸியே குடிச்சது லஸ்ஸி கிடச்சிருக்கு. செம்மையாக ஆண்டா வாங்க நீ. அந்த மேங்கோ ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. அந்த கர்டுக்குள்ளேயும் மேங்கோ ஃப்ளேவர் நல்லா தெரியுது. சூப்பராக இருக்குது. இதுவும் சாக்லேட் டேஸ்ட் நல்லா இருக்குது. இப்போ இவனை வெளுத்து கட்டலாம். பர்கர் சாப்பிட்டு பர்கரோட சேர்த்து பலூடாவையும் வெளுக்க.
சேர்த்தடிங்க. ஹார்னி கார்ன்ஸ் பர்கருக்கு பேர் ஃபுல்லாக அதே மாதிரி உள்ள கார்ன்ஸ்லாம் நிறையா ஸ்டஃபிங் பண்ணியிருக்காங்க. ஸோ சாப்பிட்டு பயோட்டிக்கான நான் பார்த்துக்கிறேன். வேணா நான் பார்த்துக்கிறேன். கார்ன்லாம் எப்படி இருக்குமாக்கா? சாப்பிட்டு வரமுடிக்கு பார்க்கலாம். நானும் கொஞ்சம் பார்ப்பேன். ஸ்வீட் கார்ன்ஸ்லாம் நல்லாவே தெரியுது, நல்லா வாயில் கடிப்படுது. ஸ்டஃபிங்ஸ் இதுலேயே சாஃப்டாக இருக்குது. நீ சாப்பிட்டு அந்த உரப்பு இனிப்புமா இருக்குண்ணே. ரைட், இதோட இது ஷேக் அடிக்கலான் இருக்கேன். அடி அடி இந்த கார்னிக்லாம் பாருங்க சார். இந்த பாதாம் பிஸ்தா. ஸோ இந்த ஃபலூடாவை நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்கேன். பாருமக்கா ஐஸ்லாம் போட்டுருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வீடா அப்பளத்தையும் திப்பாங்க. பார் மனுஷனாடா நீலாம். வேற லெவலில் இருக்குது. நல்லா எல்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு ஒரு கலந்தடிக்கணும்டா. அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுதா? டெட்டி நீ கலந்தடி. நீ கலந்தடிக்க பார்த்தா எனக்கே நாக்கு வருங்க. குட்டி சூப்பராக இருக்கு ஃபலூடா. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. அங்கே பாருங்கக்கா. வாவ் வாவ் சூப்பர். பாக்கே சூப்பராக இருக்குது. கார்னிஷிங்லாம் எடுத்து வச்சிடாத பொத்துரும். ஏதாச்சும் குடு. சூடா தானே நெருப்பு. இதை நான் எதிர்பார்த்ததான். எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும். அப்போ ஃபஸ்ட்டு இவனை தூக்கிடுவோம். இவனை தூக்குமா? அழுகுண்ணே போதும்ப்பா, சாப்பிடுவோம். எல்லாம் சாக்கோ ஃபில்ஸாக இருக்குது. மொறுன்னு இருக்கு. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்கிற சூடாக சாப்பிடும். சூடா பார்த்து வைடா. நல்லா இருக்குப்பா. சாக்லேட் முக்கிய சாப்பிட போதும்ப்பா. இதை சாப்பிடுவோம். ஓகே ஓகே. ஐஸ்கிரீம் தின்னுட்டே இருப்ப நீ. அந்த ஐஸ்கிரீமையும் அந்த ப்ரௌனியும் சேர்த்து அந்த சாப்பாடு அடித்தோம்னா செம்மையா. அடி அடி அடி. ஏமாடுறா ஏமாறு. வாழை அடி. இது தைரியமான அடிச்சு அடி. சுடும்லடா. அதான் அடி. அப்பாடா நம்ம டெஸ்ட் போடுங்க. ஒரு சூடாக ஒரு ஐஸ்கிரீம் வேற லெவல். ஐஸ்கிரீம்னாலே சில்லுன்னு இருக்குதுங்களா, சூடாக இருக்குது. அது அந்த ப்ரௌனி அவங்க சாக்கோ லாவாவோட சேர்த்து சாப்பிட்றப்போ எம்மியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கம்மியாக காசு சாஃப்ட் டேபிள்ஸுங்கிற பட்ஜெட்டில் 250 இருந்தாலும் நம்ம அண்ணன் உங்கள் மேலேயும் எங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் நிறைய டிஷ்ஷஸ் அடிக்கிட்டாரு. ஆனால் 250க்கு 2 பேர் சேர்ந்து நிறையா சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்லாம், வெயிட்டாக சாப்பிட்லாம் மக்காஸ். ஸோ இங்கே எனக்கு பிடிச்சது சீஸ் மார்க் பர்கரும் ஃபலூடாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆமாம், சொல்ல மாட்டேன் பாரு. இங்கே பர்கர் ஃபுல்லாமே ரேட்டு கம்மி தான். அதிகபட்ச ரேட்டு 45 ரூபா தான். நீங்கள் அழகாக வந்து சாப்பிட்லாம். ஸோ உனக்கு பிடிச்சது? எனக்கு பிடிச்ச இந்த கேரளா புட்டைஸ் வச்சாங்க பாரு, அதுவும் ஷேக்கும் தான். மேங்கோ லஸ்ஸி. அப்புறம் நம்ம இந்தியன் ஸ்டைலில் பர்கர் எல்லாமே மேட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இந்தியன் மசாலா தான். இந்தியன் மசாலா கவலைப்படாமல் நல்லா சாப்பிட்லாம். அப்புறம் கடைசி ஒன்று சாப்பிட்டோமே. ஆமாம், மறந்து பாரு. என்னது? சிஸ்லிங் ப்ரௌனி. செம்மையா இருந்துச்சு. அது ஒருத்துமாக்கா நான் சாப்பிட்றேன். வேற லெவலில் இருந்துச்சு. நல்ல ஐஸ்கிரீம், சூடாக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஆனால் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, பொத்துரும். இருக்கும். அவ்வளோதான். ஸோ வாங்க இறங்கி அராளி பண்ணுங்க. அங்கே வந்து நம்ம பட்ஜெட் தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.